Hello friends, welcome to Fara Health and Beauty. இன்னைக்கு நாம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா பில்லூர் டேம் ஊட்டில இருக்கிற ஃபாரஸ்ட் ஏரியால இருக்குது பில்லூர் டேம்னு சொல்லிட்டு அதோட பியூட்டியை வந்து நம்ம ரசிக்க போறோம் இன்னைக்கு. அதுக்கு அப்புறம் அதோட போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பிக்ஸை வந்து நாம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம் இந்த வீடியோல. என்னடா இவ இன்ட்ரோ கொடுத்துட்டு ஆளை காணுமேன்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் வந்து வீடியோவாக கேப்சர் பண்ணியிருந்தேன். நான் அந்த வாட்டர் ஃபால்ஸ் அந்த சவுண்டு வந்து நீங்கள் லைவாக கேட்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து சவுண்டை வந்து மியூட் பண்ணிட்டேன். இப்போ தான் திரும்பி நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதோட அழகே தனி தான். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதை பார்த்துட்டு எனக்கு பேச்சே வரலை. அந்த டேமுக்கு போகிற வழி, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ஏரியாஸ்லாம் நான் வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே நான் வந்து உங்களுக்கு இது எல்லாமே அழகாக வந்து சுற்றி காமிச்சிருக்கேன். ஊட்டி த பியூட்டி குயின் ஆஃப் ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஊட்டினாலே அது ஒரு அழகு தான். கரெக்டாக தான் அதுக்கு குயின் ஆஃப் ஹில்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஊட்டி போய் விசிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் நம்ம கிட்ஸோடு நம்ம வந்து தனியாக இந்த மாதிரி ஏரியாக்கெலாம் ட்ராவல் பண்ணி போகணுன்னு சொன்னால் நமக்கு மைண்டு வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் நம்ம இப்போ லாக்டவுன் சுச்சுவேஷன்னால் நம்மளால் எங்கேயுமே வெளியில் போகவே முடியலை. நாங்கள் போகும்போதே நாங்கள் வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ்லாம் நாங்கள் வந்து எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் வந்து சேஃப்டியாக தான் நாங்கள் போனோம். எனக்கு கொஞ்சம் பிரேக் தேவைப்பட்டுச்சு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்காக. அதனால தான் இப்போ நம்ம வந்து நியூவாக ஆன்லைன் பிஸ்னஸ் வேறு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபரா ஃபேஷன் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஆன்லைன் பிஸ்னஸ், வீட்டு வேலை, அதுக்கப்புறம் நம்மளோட யூடியூப் சேனல் வீடியோஸ், அப்புறம் சன்னோட ஆன்லைன் கிளாஸ், ஹரிபரியாக லைஃப் போயிட்டுருந்துச்சு. ஸோ தட் எனக்கு கொஞ்சம் பிரேக் தேவைப்பட்டது. அதனால் நான், என் சன், என் ஹஸ்பண்ட் 3 பேரும் பைக்கில் வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். அந்த அழகு, ஊட்டியோட அழகை ரசிச்சுக்கிட்டே நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன் உங்களுக்காக. அதை தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், லைவாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே லைவாக நான் வந்து கேப்சர் பண்ண வீடியோஸ். பாருங்களேன், அந்த மலையில் அந்த மேகங்கள்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். பார்க்கவே அப்படியே நமக்கு மைண்ட் ரொம்பவே ப்ளசண்ட் ஆகும். இன்னொன்று, இந்த மாதிரி க்ரீனரிஸ் எல்லாம் லைவாக பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி எனக்கு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மலையில் அந்த மேகம்லாம் மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது பாருங்களேன். எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு எனக்கு தெரியல. பார்க்கும்போது நமக்கு அப்படியே மைண்டு ரொம்ப ரிலாக்ஸிங்காக ப்ளசண்ட்டாக இருந்தது. யாருக்காவது பிரேக் தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஊட்டிக்கு போய் விசிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடித்து சொல்லுவேன், செம்மையாக இருந்தது. அந்த டைம்லாம் திரும்பி வருமான்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. பாருங்களேன், நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே உங்களுக்காக வீடியோ வந்து கேப்சர் பண்ணியிருந்தேன். செம்மையாக இருந்தது இந்த ஏரியாஸு, அதுக்கப்புறம் இந்த மலைங்களோட அந்த க்ரீனரிஸ், இதெல்லாம் லைவாக நம்ம பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக அந்த டேம் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா உள்ள இருந்தது. அது வந்து அவ்வளோவா அலோவ் பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அங்கே போயிருந்தோம். போய் நிற்கக்கூட இல்லை. அதை வீடியோ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நான் அதை வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் அங்கே வந்து கிளம்பிட்டோம், சேஃப்டி கிடையாதுன்றதுக்காக. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோஸ். see you all in next informative videos friends. Hope you all enjoy this videos. Please subscribe my channel for more informative videos. Bye bye friends.